ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து பாப்கார்ன் வந்து பொரிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து என் தங்கச்சி தான் வந்து பொரிச்சிருக்கா பாப்கார்ன் வந்து. அதுக்கப்புறம் ஸ்வீட் பிரெட் ஆம்லேட் பண்ணுறேன்னா சரி சொல்லிட்டு பிரெட்னா வந்து கட் பண்ணி வச்சுட்டு ஒரு தோசை கல்லில் பட்டர் வந்து நல்லா தடவிக்கிட்டா. பட்டர் வந்து நல்லா தோசைக்கல் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுங்க. நம்ம சேனலை வந்து நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து நிற்கீங்க. ஸோ ப்ளீஸ் அங்கே வந்து ரெட் கலர் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எனக்கும் பவர் வரும் வீடியோ போகணுன்னு. அப்புறம் வந்து பிரெட் கட் பண்ணி வச்சுருந்தோம்னா அப்புறம் ஒரு 4 முட்டை அடித்து ஊற்றி நல்லா வந்து அடித்து விட்டுக்கிட்டு ஒரு 1/4 கிளாஸ் அளவு வந்து சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து விஸ்க் இருந்தால் வச்சு வச்சுக்கோங்க, இல்லைனா ஸ்பூன் வந்து வச்சு நல்லா வந்து முட்டையை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து பிரெட் ஆம்லேட் வந்து டேஸ்ட்டாக வரும். அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக காசி ஆற வச்ச பால் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து வந்து நல்லா அடிச்சு விட்டுருங்க. இது வந்து சிம்பிளாக ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். நீங்கள் வந்து ஒரு குழந்தைங்க ஸ்கூல் போய்ட்டு வராங்கன்னா ஈஸியாக வந்து ஸ்நாக்ஸ் பண்ணி தரலாம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ப்ரெட் எடுத்து போட்டு நல்லா அந்த முட்டையில் முக்கி எடுத்து ஆல்ரெடி நம்ம பட்டர் தடவி வச்சுருந்தீங்களா தோசைக்கல்ல வந்து போட்டு நல்லா மேலே வேணுன்னா சக்கரை தூவி விட்டுங்க. நட்ஸ் வேணுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் திருப்பி போட்டு நல்லா வந்து குக் ஆன உடனே எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே குக் பண்ணது வந்து என்னோடய சின்ன தங்கச்சி தான். அவள் வந்து ரொம்ப நல்லாவே குக் பண்ணுவாள். இன்றைக்கி அவள் தான் பிரெட் ஆம்லேட் போட்டு பாப்கார்னை பொரிச்சா. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ் சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.